Hi friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற லெசன் 7th English Term 3 Prose 1 Journey by Train. Section 1 Reading. Listen to the teacher read this section. Journey by Train. Journey by Train அப்படின்னா ரயில் பயணம். This extract is taken from the classic adventure novel Around the World in 80 Days by ஜூல்ஸ் வெர்னி. இந்த பகுதி எதுலேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா கிளாசிக் அட்வென்ச்சர் நாவல் அரவுண்ட் த வேர்ல்ட் இன் 80 டேஸ். அரவுண்ட் த வேர்ல்ட் இன் 80 டேஸ் அப்படிங்கிற நாவல்லேருந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க அந்த பகுதி எடுத்திருக்காங்க. இதை யார் எழுதுனாங்க அப்படின்னா ஜூல்ஸ் வெர்னி. கிளாசிக் அட்வென்ச்சர் அப்படின்னா உன்னதமான சாகசம் அப்படின்னு அர்த்தம். An Englishman, Mr. Phileas Fogg, along with his French attendant Passepartout, attempts to go round the world in 80 days on a wager of $20,000, roughly $1.6 million today, set by his friends at the Reform Club. An Englishman அப்படின்னா ஆங்கில மனிதன். அவர் பேர் மிஸ்டர் ஃபிலியாஸ் ஃபாக். அவரோட அலாங் அப்படின்னா அவரோட வித் ஹீஸ் ஃப்ரெஞ்ச் அட்டண்டன்ட், அவருக்கு உதவியாக ஒரு ஃப்ரெஞ்சுக்காரர், அவர் பேர் வந்து பாசிபார்டவுட். ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த உலகத்தை 80 நாளில் சுற்றி வரணும் அப்படின்ட்டு பந்தயம் கட்டிட்டு போகிறாங்க. யார் கூட பந்தயம் கட்டிட்டு போகிறாங்க அப்படின்னா ரீஃபார்ம் கிளப், அவங்க மூலயமா அவங்க போகிறாங்க. $20,000 அப்படின்னா இந்த காலத்தில் தோராயமாக ரஃப்லி $1.6 million டுடே.